இயற்கை வளம் கொட்டி கிடக்கிற நம்ம குமரி மாவட்டத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பிளேஸ் காளிகேசம். வீக்கெண்டில் ஃப்ரெண்ட்ஸோட ஆட்டம் போடுறதுக்கு கண்டிப்பாக இந்த பிளேஸ் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். காளிகேசத்தோட இயற்கை அழகையும் அங்கே எனக்கு கிடைச்ச இனிமையான அனுபவத்தையும் தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெல்கம் பேக் மை சேனல். நான் உங்கள் அஜி. காளிகேசம் இதுவும் நம்ம தமிழ்நாடு வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு பகுதி தான். வனத்துறையோட செக் போஸ்ட்டை தாண்டி தான் இந்த இடத்துக்கு நம்ம அனுமதிக்கப்படுவோம். காளிகேசம் மட்டும் இல்லாமல் அங்கே போகக்கூடிய ரூட்டே ரொம்ப அழகாக இருக்கும். புல்வெளி போர்வைக்கு நடுவே இரண்டு பக்கமும் ரப்பர் மரங்கள்னால ரொம்பவே அழகாக காட்சியளிக்கும். நம்ம வாழ்கிற இந்த நெரிசலான வாழ்க்கையில் இயற்கையோடு கூடிய இந்த தனிமை மனசுக்கு நிச்சயமாக ஒரு இதமான அனுபவத்தை தரும். மரங்களை உரசி வர்ற இந்த வாசனை காற்று என்னோட பயணத்தை இன்னும் சிறப்பாக்குச்சுன்னே சொல்லலாம். பாதையோட முடிவில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு காளி கோயிலை பார்த்தோம். பக்கத்திலேயே காளிகேசம் அருவியிலிருந்து பாஞ்சு ஓடுற தண்ணி ரொம்பவே ஒரு ரம்மியமான காட்சியாக இருந்துச்சு. காளிகேசத்தோட அடையாளமே இந்த கோவில்னு கூட சொல்லலாம். கோவிலோட பக்கவாட்டில் இருக்கிற தண்ணியில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போனால் காளிகேசம் அருவியை பார்க்கலான்னு சொன்னாங்க. அந்த வழியாகவே இறங்கி நடக்க ஆரம்பித்தோம். வாவ், நாங்கள் தேடி வந்த அருவியை பார்த்துட்டோம். இதற்கு தானே ஆசைப்பட்ட பாலகுமாராங்கிற மாதிரி இன்னும் நான் எதுக்கு வெயிட் பண்ணணும்? ஐஸ் வாட்டரில் இறங்கின மாதிரி இருந்துச்சு இதோட சில்னஸ். உள்நீச்சல் வெளிநீச்சல்னு கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கி ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இந்த தண்ணியோட கிளியர்னஸ் சான்ஸே இல்லைங்க. கிறிஸ்டல் கிளியர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. தண்ணிக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கல்லுங்கள்ல இருந்து சந்தோஷமாக நீந்துற மீன்கள் வரைக்கும் ரொம்பவே கிளியராக தெரிஞ்சுது. குளிச்சுட்டு கிளம்பலாம் நினைக்கும் போது இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போய் பார்க்கலான்னு தோணுச்சு. பாறைகளுக்கு இடையே தண்ணி ஓடுற அழகை பார்க்கணுமே. ஐயோ, இதையா நம்ம மிஸ் பண்ண பார்த்தோம்னு தோணுச்சு. இதோட அழகை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. கரையோரமாகவே கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பித்தேன். பாறைகளில் அங்கங்கே தெரிகிற குகை மாதிரியான அமைப்பு இந்த தண்ணியோட வேகத்தை எனக்கு உணர்த்துச்சு. கரையோரமாக நடந்தனா மறுபடியும் தண்ணியில் இறங்கி குளிக்க ஆரம்பித்தேன். அந்த இடத்த விட்டு எனக்கு போக மனசு இல்லைனாலும் லேட்டானதுனால அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தேன்.
பக்கத்திலே இருக்கிற ஒரு ரப்பர் தோட்டத்தில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடக்கணும்னு தோணுச்சு. காளிகேசத்தோட அருவியில் எனக்கு கிடைச்ச இனிமையான அனுபவங்களை ஞாபகப்படுத்தி மறுபடியும் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இனிமையான நினைவுகளை மட்டும் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு என்னோடய பயணத்தை முடிச்சுட்டு கிளம்ப ஆரம்பித்தேன். நினைவுகள் சேகரிக்கும் என்னோட இந்த பயணம் நிச்சயமாக மீண்டும் தொடரும்.